ஆன் ரெய்னி டே மினி vlog தேர்ஸ்டே வந்து ஆஃபீஸ் முடிச்சுட்டு வரும்போது அப்பா தான் கூட்டிகிட்டு வந்தாங்க. அப்பா சித்தி எல்லாமே சரவணா ஷோஸ் போயிருந்தாங்க. ஸோ வரும்போது என்ன பிக்கப் பண்ணிட்டு வந்துட்டாங்க. செம்ம மழை. அப்போ ரொம்ப நாள் கழிச்சு சரியான மழை. அந்த மழையில் நம்ம வாய் சும்மா இருக்குமா? அப்பா கிட்ட கெஞ்சி அப்பா ரிலாக்ஸ் கேஃபே போகலான்னு சொல்லி கூப்பிட்டுட்டு வந்துட்டோம். செம்ம மழையில் நல்ல சூடான டீ குடித்தோம். சூப்பர் டூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிக்கும் மாதிரி மழை டைமில் வெளியே போகுது. மோஸ்ட்லி எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸோ போய்ட்டு நாங்கள் நல்ல டீ, அப்புறமா ப்ரெட் ஆம்லேட், வெஜ் சாண்ட்விச்சில் ஆர்டர் பண்ணிட்டோம். ஸ்மித் வந்து ஒரே அழை, எனக்கு வந்து மில்க் ஷேக் வேணும், எனக்கு கிட்கேட் ஷேக் வேணும், இல்லைனா ஒரு ஷேக், எனக்கு எதனா வாங்கித்தாங்கன்னு ஒரே அட்டகாசம் பண்ணிகிட்டு இருந்தான். அப்பா வந்து வேணான்னு சொல்லி எனக்கு வேணும்னு சொன்னதுனால அவனுக்கு ஒன்று வாங்கி கொடுத்தாச்சு. அவன் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டான். நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தான். அவன் ஃபுல்லாக குடிக்க மாட்டான்னு நான் நினச்சிட்டு இருந்தோம் நாங்கள். பட் நல்லா ஃபுல்லாக குடிச்சிட்டான். ஸோ செமையாக சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டேன். பாய், டடா.